சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி நோவா பற்றி தான் பார்க்க போகிறோம். நோவா தாத்தா வந்து அந்த மலையில் இப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் இருந்து இப்படி தப்பிச்சாங்கன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்படிக்குள்ளே போகலாம். நோவா தாத்தா வந்து ஒரு கொப்பேரி மரத்தினால வந்து ஒரு பேலியை உண்டாக்குனாங்க. லார்ட் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி மழை பெய்ய போகுதுன்னு, இல்லை ஜனங்களையும் நீ வந்து சேவ் பண்ணு. ஆனால் இந்த ஜனங்களும் வந்து அவரோட வார்த்தையை உபை பண்ணாததுனால சரி நீ மிருக ஜீவனங்களை மட்டும் நீ வந்து காப்பாற்றிட்டு போ, அது மட்டும் இல்லை டூ பேஸை வந்து நீ கொண்டுட்டு போன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து எல்லா மிருக ஜீவனங்களும் டூ பேராக தான் வரும். நோவா தாத்தா வந்து தேடி போக மாட்டாங்க. அந்த மிருகங்களே பேலை கட்டி முடிச்சிட்டதுக்கப்புறம் மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, அப்போ மிருக ஜீவனங்கள் லைன் பை லைனாக அந்த பேலைக்குள்ளே வருவாங்க. சரிங்களா, போவோம். அது மட்டும் இல்லை, நோவா தாத்தா ஃபேமிலி என்டர் ஆனதுக்கப்புறம் அந்த மழை அப்படியே பிச்சுக்கிட்டு நம்ம இதில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செம்ம மழை 40 டேஸ்க்கு தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துதான். அதுக்கப்புறம் வந்து நோவா தாத்தா வந்து ஒரு பலி கொடுத்து ப்ராமிஸ் வாங்கினாங்க, இந்த மாதிரி ஜலத்தினால இந்த உலகத்தை அழிக்காதீங்க, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது ரெயின்போவாக வந்து கடவுள் ஒரு ப்ராமிஸ் வர கொடுத்தாங்க. சரிங்களா, இதை நம்ம என்ன புரியுது, நோவா தாத்தா உண்மையாக இருந்ததுனால தான் அவங்க குடும்பத்தை அவங்களால சேவ் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி நீங்களும் நானும் கடவுள்கிட்ட உண்மையாக இருக்கணும், ஒரு வாய்ஸ் லிசன் பண்ணணும், அவருக்கு கொடுக்குற டைமை நம்ம கொடுக்கணும். சரிங்களா, பைபிள் படிங்க, ப்ரே பண்ணுங்க. சரிங்களா, காட் பிளஸ் யூ ஆல். பை.